ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். மத்தஜி ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? மாதாஜி visible. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இப்போ லெவல் 1 18 டேஸ் கோர்ஸ்ல இருக்கோம். இந்த கிளாஸை பத்தின ஒரு சில டீடைல்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தினமும் 1 மணி நேரம் கிளாஸஸ் இருக்கும். சாட்டர்டே சண்டே அப்படிலாம் இதுல நம்ம பிரேக் எடுத்துக்க மாட்டோம். கண்டினியூஸா 18 டேஸ் இந்த கிளாஸஸ் நடக்கும். சரிங்களா? 1 hour ஒரு நாளைக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாளும் ஒரு அத்தியாயத்தை நம்ம பார்ப்போம். ஏன்னா பகவத்கீதையில் மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதுல நம்ம ஒரு நாளும் ஒரு அத்தியாயங்கள் நம்ம பார்ப்போம். அதுல முக்கியமான ஸ்லோகங்களை நம்ம பார்ப்போம். ஏன்னா பகவத்கீதையில் மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. ஒரு சாப்டர்ஸ்லயும் உங்களுக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கும் இல்லைங்களா? எல்லாத்தையும் நம்மளால கவர் பண்ண முடியாது. ஆனா நம்ம முக்கியமான ஸ்லோகங்களை நம்ம எடுத்துக்கிட்டு அதை பத்தி நம்ம பார்ப்போம் இந்த 18 நாட்களும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையை அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன், உரையாடல் இல்லைங்களா? அப்ப அந்த உரையாடல் அப்படின்னும் போது அதுல ஒரு கண்டினியூஷன்ஸ் இருக்கும். அந்த உரையாடலோட அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உபதேசங்கள் பகவான் அர்ஜுனருக்கு கொடுத்தது மட்டுமல்ல, பகவான் நமக்காக அர்ஜுனர் மூலியமா கொடுத்தாங்க அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்போ அந்த உரையாடலோட அர்த்தங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த 18 நாட்களும் முக்கியமான ஸ்லோகங்கள் மூலியமா நம்ம புரிஞ்சுப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கிளாஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது இந்த சாப்டர்ஸ்ல எதுவும் சந்தேகங்கள் இருக்கு, இல்லைன்னா குவிசஸ் அட்டென்ட் பண்றதுல எதுவும் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க அவசியம் எங்க எல்லார்கிட்டையும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். துர்கா மாதாஜியும் நிவேதிதா மாதாஜியும் உங்களுக்கு அட்மின்ஸா இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த கோர்சஸ் நீங்க குவிசஸ் அட்டென்ட் பண்ணதுக்கு அப்புறம் அது எதுல அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டேஷ்போர்டு இது லேர்ன் டேஷ் அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நாங்க சொல்லுவோம். கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரும் எக்ஸிட் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு இந்த கோர்ஸை எப்படி என்ரோல் பண்றது, இப்ப நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டு இந்த வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணீங்க இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ நீங்க இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோர்ஸ் நீங்க என்ரோல் பண்ணணும் அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடி அப்புறம் வேற ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து நீங்க கோர்ஸை என்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும் பட்சத்துல உங்களால இந்த குவிசஸ் உங்களால அட்டென்ட் பண்ண முடியும். அதற்கப்புறம் நீங்க தினமும் குவிசஸ் அட்டென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சர்டிபிகேட்டும் இஷ்யூ ஆகும். இதுதான் இந்த கோர்ஸோட ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ். அதுக்கப்புறம் இதுதான் மாயாப்பூர் டெம்பிள், இஸ்கான் அப்படின்னு இப்ப பிரதானமான கோயில். இஸ்கான் கோயில் நிறைய பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? எல்லா ஊர்லயும் உலகம் முழுக்க இஸ்கான் கோயில் இருக்கு. அதுல முக்கியமான பிரதானமான கோயில் அப்படின்றது மாயாப்பூர்ல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் இஸ்கான்ல நம்ம பார்க்கக்கூடிய விக்கிரகங்கள். இப்ப நம்ம நிறைய கோயில்களுக்கு எல்லாம் போறோம் இல்லைங்களா? பிள்ளையார் கோயில், முருகன் கோயில், சிவபெருமான் கோயில், அந்த மாதிரி நம்ம எல்லாம் போறோம். பெருமாள் கோயிலும் நம்ம போறோம். எல்லாத்திலும் விக்கிரக வழிபாடு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இஸ்கான் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா, கிருஷ்ணராவும் ராதா ராணியாவும் நம்மளுக்கு சேவை சாதிப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் ஷிலா பிரபுபாதா இஸ்கானை நிர்வாணம் பண்ணவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதுதான் இஸ்கான் மேங்களூரு வெப்சைட். இதுல போய் தான் நீங்க உங்களோட கோர்ஸை நீங்க என்ரோலும் பண்ணணும். அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அட்மின்ஸ் தெரிவிப்பாங்க. இதுதான் இஸ்கான் மேங்களூரு வெப்சைட். இதுல போய் நீங்க கோர்ஸை என்ரோல் பண்ணணும். வேற ஏதும் விஷயங்கள் குவிசஸ் இல்லாம நீங்க இதுல தான் அட்டென்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால இதை நீங்க நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் இருக்கு மேங்களூர் இஸ்கானுக்கு. இப்ப இந்த கிளாஸ் கூட உங்களுக்கு யூடியூப்ல உங்களுக்கு அப்லோட் பண்ணுவாங்க. இது தாண்டி வேற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு அப்படின்ற சேனல் நீங்க போனீங்கன்னா, டெம்பிள்ல நிறைய ஃபங்க்ஷன்ஸ் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நடக்கும் இல்லைங்களா? இப்ப கூட நித்யானந்த பிரபுவோட இது அப்பியரன்ஸ் டே நடந்தது. அப்புறம் பகவான் கிருஷ்ணரோட ஜென்மாஷ்டமி, அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு இந்த யூடியூப்ல உங்களுக்கு கிடைக்கும் வீடியோஸ். இது இல்லாம பாகவதம் கிளாஸஸ் எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கும். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு, ஹிந்தில இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு கம்ஃபர்டபுளான நேரத்துல நீங்க அவசியம் அதை கேட்கலாம். இல்லைன்னா லைவ் கிளாஸ்லயும் நீங்க அட்டென்ட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு இந்த இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர் போனீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுத்துலயுமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூடியூப்ல அப்லோட் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க நல்லபடியா நீங்க பார்க்கலாம்.
அதற்கப்புறம் ஃபேஸ்புக்லேயும் வந்து இஷ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர் அப்படின்னு இருக்கு. அதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் அவசியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எப்பப்போ கிளாஸஸில் உங்களுக்கு நடக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு அதில் அப்லோட் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து டெய்லி குவிஸ் பேஜ் இஷ்கான் மேங்களூர். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ரோல்மெண்ட் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் இதில் லாங்குவேஜஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதில் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியண்ட்டாக இருக்கோ, தமிழில் உங்களுக்கு குவிசஸ் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தமிழில் நீங்கள் போயிட்டு நீங்கள் குவிசஸ் அட்டன் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து இங்கிலீஷில் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இங்கிலீஷ்லையும் பண்ணலாம். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா தமிழ்லேயே கூட உங்களுக்கு பைலிங்குவலில் குவிசஸ் வரும். அப்புறம் புக்ஸ் பகவத்கீதை அதை தான் நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா? புக்ஸ் வந்து உங்களுக்கு கையில இருக்கு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல 3 விஷயங்கள் உங்களுக்கு வந்து புக்ஸ் வந்து கிடைக்கும். ஒண்ணு வந்து நம்ம குரூப்லயே வந்து உங்களுக்கு டிரைவ் லிங்க் ஷேர் பண்ணுவாங்க தினமும். அந்த லிங்க்லயே வந்து உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் இருக்கும். ஒரு நாளும் ஒரு லிங்க் உங்களுக்கு டிரைவ்ல ஷேர் பண்ணுவாங்க. அந்த லிங்க்ஸ்ல உங்களுக்கு தேவையான எல்லா டீடைல்ஸும் இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாப்டர் 1 நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா? அந்த சாப்டர் 1ஓட பிபிடி நம்ம வந்து கிளாஸ்ல பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த பிபிடி இல்லைனாலும் ஒரு பிபிடி உங்களுக்கு தமிழ்ல உள்ளது இருக்கும். அதற்கப்புறம் வந்து பகவத்கீதை புக்கு தமிழ்ல இருக்கும். இந்த 1வது அத்தியாயத்தோட ஸ்லோகங்கள் இருக்கும். அதோட ஆடியோவும் உங்களுக்கு இருக்கும். அதனால அந்த டிரைவ் லிங்க்கை நீங்க அவசியம் நல்லபடியா அதை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கணும். அதுதான் உண்மையிலேயே நம்மளோட சொத்து அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால அதுல வந்து எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அவசியம் அந்த லிங்க்கை நீங்க எல்லாரும் ஓபன் பண்ணி பாருங்க. அதில் பகவத்கீதை புக்கு தமிழ்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக பிடிஎஃப் ஃபார்மில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் படிக்கலாம். அது ஒரு ஆப்ஷன். அது இல்லை அது அது ஒரு முக்கியமான ஆப்ஷன். இது தாண்டி வேற நீங்கள் புக்ஸ் எல்லாம் எங்கே பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா vedabase.com அப்படின்னு இருக்கு. அது ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் இருக்கும். அதுலேயும் நீங்கள் பகவத்கீதை பாகவதம் புக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்புறம் வந்து பிரபுபாதாவோட நிறைய புக்ஸ் உபனிஷத் அப்புறம் வந்து டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்கு. அதெல்லாமும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ vedabase.com அப்படின்றது ஒரு வெப்சைட். அதுலயும் நீங்க பார்க்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு டிரைவ்ல வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதுலயும் நீங்க பார்க்கலாம். இது தாண்டி உங்களுக்கு கையில எனக்கு புக்கா வேணும். ஏன்னா எப்பயுமே நம்ம மொபைல்ல பார்த்தோம் இல்ல வேற கேஜெட்ல பார்த்தோம்னா கண்ணு வலிக்கும் இல்லைங்களா? எனக்கு புக்காவே வேணும்னா உங்க பக்கத்துல உள்ள இஸ்கான் டெம்பிள்ல நீங்க வந்து போய் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு பகவத்கீதை புக்கு கொடுப்பாங்க. அப்படியும் உங்க பக்கத்துல எதுவும் இஸ்கான் டெம்பிள் இல்லைனாலும் நீங்க வந்து அட்மின்ஸை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா பகவத்கீதை புக்கு மேங்களூர்ல இருந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி அதை வந்து உங்களுக்கு கொரியர்ல உங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த 4 ஆப்ஷன்ல நீங்க எதை வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். பகவத்கீதை புக்கு உங்களுக்கு மேங்களூர் இஷ்கான்லயும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை தாண்டி ஜப மாலை அதுவும் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து செல்ஃப் ரியலைசேஷன் புக்கும் பெர்ஃபெக்ட் கொஸ்டின் பெர்ஃபெக்ட் ஆன்சர் இந்த மாதிரி ஒரு காம்போவா உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு புக்கு மட்டும் பகவத்கீதை புக்கு மட்டும் போதுன்னா பகவத்கீதை புக்கு மட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா ஜபமாலை மட்டும் போதும் அப்படின்னா ஜபமாலையும் உங்களுக்கு தனியா கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். எதுவும் கொஸ்டின்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க இந்த கிளாஸ் முடிஞ்சு எங்ககிட்ட கேட்கலாம். அட்மின்ஸ்லையும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட சர்டிஃபிகேட் இப்படிதான் இருக்கும். என்ரோல் பண்ணும்போது என்ன பேர் நீங்க கொடுக்குறீங்களோ அந்த பேர்ல உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதனால நீங்க சர்டிஃபிகேட்ல என்ன பேர் வரணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த பேர்ல நீங்க உங்களை என்ரோல்மெண்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்படிதான் இருக்கும் உங்களோட இந்த லெவல் 1 சர்டிஃபிகேட். அப்புறம் நம்ம இன்னைக்கான கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் டீடைல்ஸ். யூடியூப் சேனல் இருக்கு, ஃபேஸ்புக் சேனல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மேங்களூர் இஷ்கான் வெப்சைட்டும் இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க வந்து கண்டிப்பா அவசியம் யூஸ் பண்ணிக்கணும். இது தாண்டி உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் ஆகும். அதையும் நீங்க அவசியம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது எங்களோட தாழ்மையான ரெக்வெஸ்ட். சரிங்களா? இப்போ நம்ம பிரணவ மந்த்ரா சொல்லிடலாம். லலிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன். அவசியம். हरे कृष्णा. हरे कृष्ण. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी
वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादि पश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। Hare Krishna Mataji. Thank you so much. Hare Krishna. Hare Krishna devotees. நம்ம இன்னைக்கு ஒன்னாவது அத்தியாயம் பார்க்க போறோம். சரிங்களா? இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 18 நாட்கள் பகவத்கீதை உண்மையுருவில் தெரிந்து கொள்ளுதல். அதுதான் நம்ம பார்க்க போறது. நல்வரவு. இஸ்கான் நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரியா தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபதாவின் போதனைகளின் அடிப்படையில் இவங்களோட டீச்சிங்ஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? இஷ்கான நிறுவனம் பண்ணவங்க ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவங்களோட போதனைகளின் அடிப்படையில் நம்ம பகவத்கீதையை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றதான் பார்க்க போறோம். எப்பயுமே நம்ம ஒரு புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அந்த ஆர்த்தரை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அதையும் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பரம்பரையில இருந்து நம்ம அதை கத்துக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஸ்கைட் ஆயிடுவோம். ஏன்னா நிறைய இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயத்துல எல்லாரும் அவங்கவுங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க, அவங்கவுங்க ஒரு நம்பிக்கைகளை ஃபாலோ பண்றாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம அந்த மாதிரிலாம் உள்ளவங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கே ஒரு சரியான டெஸ்டினேஷன் தெரியாது. அப்ப நம்மளும் அவங்களை ஃபாலோ பண்ணா நம்மளும் சரியான டெஸ்டினேஷன்ல நம்மளால அடைய முடியாது. அப்ப ஆன்மீகம்ன்றதும் நம்ம சரியான பாதையில நம்ம போகணும் அப்படின்னா நம்ம அது பரம்பரையை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது அங்க தாத்பரியம். நமக்கு பரம்பரை அப்படின்றது 4 இருக்கு. ஒண்ணு கௌடிய சம்பிரதாயம், பிரம்ம சம்பிரதாயம் சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்றது இருக்கு. அப்புறம் ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம், இந்த மாதிரி 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. அந்த 4 சம்பிரதாயங்கள்ல ஏதாவது ஒரு சம்பிரதாயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம அவசியம் நம்ம சரியான பாதையில நம்மள அவங்க கூட்டிட்டு போவாங்க அப்படின்றதுதான் அர்த்தம். சரிங்களா? மத்த வேற விஷயங்களை நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு சரியான பாதை, நம்ம அடைய வேண்டிய இலக்கை நம்மளால அந்த அளவு ஸ்திரமா நம்மளால அடைய முடியாது. அதனால இந்த 4 பரம்பரையில ஏதாவது ஒரு பரம்பரை நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே அத்தன்டிக்கா இருப்பாங்க. எதுலயுமே ஒரு புதுசா நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன் அப்படின்றதெல்லாம் இருக்காது. பகவான் சொன்ன விஷயத்த அப்படியே குரு தன்னோட டிசைபிளுக்கு சொல்லுவாங்க. இதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் இருப்பாங்க. வேற புது மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல கொண்டு வர மாட்டாங்க. அதாவது பகவான் சொன்ன தாத்பரியம் அப்படியே இருக்கும். அதனாலதான் பகவத்கீதை ஆசிட்டிஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த ஆசிட்டிஸ் அப்படின்னா என்ன, உண்மை உருவில் அப்படின்னா என்னன்னா பகவான் உபதேசம் பண்ண அதே கருத்தை அர்ஜுனருக்கு என்ன அர்த்தத்துல கொடுத்தாங்களோ அதே தான் நம்மளுக்கும் குருக்கள் மூலியமா டிசைபிளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுல எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படாது. அதனாலதான் பகவத்கீதை ஆசிட்டிஸ் நம்ம சொல்றோம். அப்ப நம்ம இப்ப பார்க்கிறது இஷ்கான்ல நம்ம எல்லாரும் பகவத்கீதை கத்துக்கிறோம் இல்லைங்களா? இது பிரம்ம சம்பிரதாயத்தின் அடிப்படையில வர்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பிரபுபாதா அவங்க அந்த பரம்பரையில வரவங்க. அவங்க கல்கட்டாவில பிறந்தவங்க. சரிங்களா? பிறந்து அங்க பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு இதெல்லாம் முடிச்சாங்க. ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் எல்லாம் அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் அவங்களோட குரு அவங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அவங்களுக்கு சந்திச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அவங்களோட குரு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பிரபுபாதா நல்ல இங்கிலீஷ் பேசுவாங்க. சரிங்களா? இந்த லாங்குவேஜ் பேஸ் அடிப்படையா வச்சு நீ இந்த பகவான் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், கிருஷ்ண பக்தியை உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ அப்படியே பிரபுபாதா தன்னோட வாழ்க்கையில எடுத்துக்கிட்டு நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியிலும் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த கிருஷ்ண பக்தியை உலகம் ஃபுல்லா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இஷ்கான் எங்க பார்த்தாலும் இருக்கு இல்லைங்களா? கிருஷ்ண பக்தி நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா கண்ட்ரிலயும் இன்னைக்கு நல்லபடியா பகவானுக்கு பக்தி சேவையில
சேவையில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அதற்கு பிரபுபாதாவோட அந்த முழுமையான அந்த இன்வால்மெண்ட் தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பிரபுபாதா பத்தி ஒரு சின்ன ஒரு சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து சின்ன வயசுல இருந்து பக்தி மார்க்கத்துல ரொம்ப ஈடுபாடோட உள்ளவங்க. பிராமணிக்கல் ஃபேமிலியில பிறந்தவங்க அவங்க. சின்ன வயசுல ஒரு 5 வயசுல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா அவங்கள பூரி ரத யாத்ரா பூரி ஒரிசால இருக்கு இல்லைங்களா? பூரி மந்திர். அங்க பாத்தீங்கன்னா, அங்க வந்து ரத யாத்திரை, தேர் திருவிழா ரொம்ப பிரசித்தமா நடக்கும் இல்லைங்களா? அங்க வந்து அவங்கள கூட்டிட்டு போனாங்க. அவங்கள கூட்டு போனோனே அவங்களுக்கு அங்க ரொம்ப புடிச்சு போச்சு அந்த தேர் திருவிழாவ பார்த்தோனே. உடனே அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி, "எனக்கு வீட்லயும் ரத யாத்திரை பண்ணணும். அதனால எனக்கு அதுக்கான விஷயங்கள செஞ்சு குடுங்க" அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பண்ணாங்க 5 வயசுல. சரின்னு அவங்க அப்பா அம்மாவும் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டிவா எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு செஞ்சு குடுத்தாங்க. அதே மாரி அவங்க சுத்தி உள்ள நெய்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, அதே மாரி ஒரு தேர் திருவிழா குட்டியா வீட்லயும் அவங்க பண்ணாங்க. அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி அவங்களோட ஆன்மீகம் வந்து சின்ன வயசுல இருந்து அவங்க கிட்ட இருந்து வெளிப்பட்டுட்டே இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு விஷயம் நல்லது அப்படின்னு தெரிஞ்சு அதுல நம்ம ரொம்ப டிட்டர்மினன்ட்டா இருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா பகவானோட அனுகிரகத்துல அது நல்லபடியா நம்ம வாழ்க்கையில இன்னுமே சிறப்பான முறையில அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கடல் கடந்து ஜலதூதா அப்படின்ற ஒரு கார்கோ ஷிப்ல அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போறாங்க. அங்க போயிட்டு 1 இயர் வரைக்கும் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதாவது ரொம்ப என்ன எல்லாரும் ரிசீவ் பண்ற மாரி, அந்த மாரிலாம் ஒரு சிச்சுவேஷன்லலாம் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகல. நம்ம இங்கேருந்து பாஸ்போர்ட் ஈஸியா கிடைச்சு, அங்க போய் இறங்குன உடனே நம்மள வந்து கூட்டிட்டு போய் தங்குறதுக்கு இடம் குடுக்குற அந்த ஒரு எல்லா ஃபெசிலிட்டீஸோடலாம் அவங்க போகல. எங்க போறோம், எப்படி போறோம் தெரியாம, அதுவும் கடல்ல கடந்து போகும்போதே 2 ஹார்ட் அட்டாக்கும் அவங்களுக்கு வந்தது அப்படின்றதாங்க நம்ம பார்க்கிறோம். பகவானோட அனுகிரகத்தோட, பகவானோட சப்போர்ட்டோட அவங்க என்ன பண்ணாங்க, அமெரிக்காவுக்கு போறாங்க. சிரமப்பட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, இஷ்கான் அவங்க 1 வருஷத்துலயே அவங்க நிறுவனம் பண்றாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் ஆ அ வாழ்ந்த ஆண்டுகள் எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா, 14 முறை அவங்க வந்து உலகம் ஃபுல்லா சுத்தி இஷ்கான் நிறுவனத்த அவங்க வந்து இன்னும் நல்லா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 108 மந்திர்கள், கோயில்கள் அவங்க கட்டுனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அ அதற்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட அந்த ஒரு உத்வேகம் இருந்தது தெரியுங்களா? அந்த ரத யாத்திரா பண்ணணும்னு சின்ன வயசுல. அதே மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, 1966ல அவங்க வந்து சான் பிரான்சிஸ்கோல நம்ம ஊர்ல தேர் திருவிழான்றது ரொம்ப சாதாரணமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? ஆனா அமெரிக்காவுல என்ன பண்ணாங்க, கிருஷ்ண பக்திய கொண்டு போய் சேர்த்து, அங்க அந்த தேர் திருவிழாவ மிகவும் பிரசித்தமா அவங்க பண்ணாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா, எங்க பார்த்தாலும் ரத யாத்திரா நடக்கும். பூரியில நடக்கிறப்போ, எங்க உலகம் ஃபுல்லா உள்ள இஸ்கான் டெம்பிள்ல அந்த தேர் திருவிழா நடக்கும். அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம எப்பயுமே ஒரு நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து ஆசைப்பட்டோம் அப்படின்னா, அது கண்டிப்பா பகவானோட அனுகிரகத்துல நமக்கு கைகூடும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதான் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் டெம்பிளோட டெய்டி விக்கிரகங்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சரிங்களா? ராதா கோவிந்தர் அவங்களுக்கு நம்மளோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதற்கு காரணம் நாமனிஷ்தா தாஸ் பிரபுஜி அவங்கதான். யாரு அவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர்ல இருக்கு இல்லைங்களா? இஸ்கான் டெம்பிள் அதோட தலைவர், கோயில் தலைவர் தான், பிரசிடென்ட் தான் நாமனிஷ்தா பிரபு. அவங்களோட பிரயத்தனத்தின் பேர்ல தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இது இன்னமுமே கண்டிப்பா அடுத்தடுத்து நல்ல நல்ல நிலைகள்ல தொடரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். அப்போ பகவத்கீதை அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம இங்க இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கிட்ட எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? யாராவது பிரச்சனை இல்லாம இருக்கோமா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. எல்லார்கிட்டயும் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? அப்போ பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நம்ம கிட்ட உள்ள பிரச்சனைகளுக்கு பதில் வந்து பகவத்கீதையில கிடைக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மகாத்மா காந்தி வந்து பகவத்கீதை ஆன்மீக அகராதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள எல்லா பல தலைவர்களுக்கும் உத்வேகம் அளிக்கும் புத்தகம். உத்வேகம் அளிக்கும் புத்தகம், மோட்டிவேஷனல் தெரப்பி. இப்ப நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ், இப்ப பாக்குற இடமெல்லாம் ஸ்ட்ரெஸ் தான் இல்லைங்களா? எல்லாரும் வந்து ரொம்ப ஏதோ ஒரு மனக்கவலையில இருந்துகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அதுக்காக நம்ம என்ன பண்றோம், நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். மன உளைச்சல்ல இருந்து வெளியில வரதுக்கு நிறைய பிரயத்தனங்கள் பண்றோம். ஆனா பகவத்கீதை படிக்கும் போதே நம்மளுக்கு என்ன ஆயிடும், அந்த மனக்கவலைகள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். உத்வேகத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காவியம் தான், புக் தான் இந்த பகவத்கீதை. பகவானோட உபதேசங்கள் நம்ம கேட்டு அதை நம்ம வாழ்க்கையில நம்ம வெளிப்படுத்தும்போது நம்ம கிட்ட உள்ள அந்த கஷ்டங்கள் நம்மளை விட்டு வெளியில போகும். மோட்டிவேஷனல் தெரப்பின்னு சொல்லுவோம் நம்ம பகவத்கீதை. சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு
லைஃப் மேனுவல் சொல்லுவோம், வாழ்க்கை வழிகாட்டின்னு ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா உத்வேகம் அளிக்கும் புத்தகம் அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். அதனால பிரச்சனைகள்ல நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதாவது பிரச்சனைகள் வெளியில வருதுன்னா பிரச்சனை இல்லாம இருக்கிறதுன்னு கிடையாது. பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். ஆனா அதை நம்ம எந்த மாதிரி நம்ம கையாளணும் அப்படின்றத நம்ம பகவத்கீதை நல்லபடியா புரிஞ்சுக்கும் சமயத்துல நம்மளால நம்ம பிரச்சனைகளை கையாள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது அப்படின்றத பார்க்கிறோம். மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்றதையும் பார்க்கிறோம். இது வந்து மகாத்மா காந்தி கொடுத்த ஒரு டெஃபினிஷன். நான் பகவத்கீதை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது அப்படின்றத ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்காங்க. இஷ்கானின் பகவத்கீதை உண்மையுருவில் ஏன்? உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. இதேபோல் கிருஷ்ணரின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது இது என்ன கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் உபதேசங்களை 4 பேருக்கு கொடுத்தாங்க. அதுல ஒருத்தவங்க தான் பிரம்மா. சரிங்களா? பிரம்மாவுக்கு கொடுத்தது, அப்புறம் நாரத முனி, அப்புறம் வியாசர், அப்புறம் மத்வாச்சாரியர், அந்த மாதிரி வரிசையா டிசிப்ளிக் சக்சஷன் வரும். அல்ல சைத்தன்ய மகாபிரபு, அப்புறம் நிறைய கோஸ்வாமிஸ் இவங்கெல்லாம் வருவாங்க. அதுக்கப்புறம் பிரபுபாதா. இந்த டிசிப்ளிக் சக்சஷன் இதன் மூலியமா தரவு பரிமாற்றம் ஏற்படுது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இப்ப நம்ம பிரபுபாதாவோட உபதேசங்கள் பகவத்கீதை நம்ம கேட்கும்போது இந்த குரு பரம்பரையோட நம்ம கனெக்ட் ஆகி நம்ம யாரோட கனெக்ட் ஆகிறோம்? நம்ம பகவானோட கனெக்ட் ஆகிறோம். சரிங்களா? இதுல எதனால நம்ம பரம்பரையை ஃபாலோ பண்றோம்னா, இவங்க யாருமே தன்னோட சொந்த விஷயங்களை, சொந்த கருத்துக்களை இதுல கொடுக்கவே மாட்டாங்க. சரிங்களா? குரு என்ன சொல்றாங்களோ அது அப்படியே, இது வந்து என்னன்னா அந்த ஸ்ரவணம், அதாவது அந்த இது ஸ்ருதி அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்டு அடுத்தவங்களுக்கு வர்றது, அந்த ஒரு தரவு பரிமாற்றத்துல வர ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இது வந்து பகவத்கீதை உண்மையுருவில் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான எண்ணத்தின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகின்றோம். குறிக்கோள் கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். பகவத்கீதை நம்மளுக்கு மேனுவல் இல்லைங்களா? அப்போ அதை பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு என்ன சொல்லலாம், இப்ப நம்ம ஒரு கடைக்கு போறோம், ஒரு ஸ்வீட் இருக்கு, அதை நம்ம கொஞ்சமா டேஸ்ட் பண்ணிட்டு பிடிச்சதுன்னா நிறைய வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு உத்வேகம் கொடுக்கறதுக்காக இந்த 18 நாட்களை நம்ம இந்த பகவத்கீதை பார்க்கிறோம். ஆனா முழுமையா பார்க்கணும் அப்படின்னா 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதற்கு 1 ஆண்டு காலமாவது நமக்கு எடுக்கும் ஆழ்ந்து புரிஞ்சுக்கிறதுக்கு. சரிங்களா? பகவத்கீதையின் மனநிலை. அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு வந்து கலக்கம் ஏற்படுது இல்லைங்களா? எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத மகாபாரதத்துல குறிப்பிடுறாங்க. அவங்களுக்கு அந்த கலக்கம் எதனால ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா அவங்களுக்கு எந்த கலக்கமுமே கிடையாது. அவங்க வந்து நல்ல ஒரு உயர்ந்த ஒரு மனிதர், நல்ல போர் செய்யற திறமை, நல்ல குணங்களோட பக்தியில ரொம்பவே சிறந்து விளங்குற ஒரு ஆத்மா இல்லைங்களா அர்ஜுனர். அப்படின்போது அவங்களுக்கு கலக்கம் வருமானா கிடையாது. ஆனா எதற்காக அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கலக்கம் ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனருக்கு அந்த கலக்கம் ஏற்பட்டதுனாலதான் பகவானால பகவத்கீதைய அர்ஜுனருக்கு கொடுக்க முடிஞ்சது. அப்ப அந்த கலக்கத்தை அர்ஜுனருக்கு ஏற்படுத்தி நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றதாங்க அர்த்தம். சரிங்களா? ஏன்னா கலிகாலம் அப்படின் போது நமக்கு ஆயுள் காலம் கம்மி. ஏன்னா சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அதுல வந்து பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல 1,00,000 ஆண்டுகள், திரேதாயுகத்துல 10,000 ஆண்டுகள், துவாபரயுகத்துல 1000 ஆண்டுகள், கலியுகத்துல 100 ஆண்டுகள் ஆயுள் காலம் மனிதர்களுக்கு. சரிங்களா? அப்படின்னும் போது நம்மளுக்கு ஆயுள் காலம் கம்மி. அதுக்கப்புறம் ஆன்மீகத்துல அவ்வளவா நாட்டமும் இருக்காது. அதுக்கப்புறம் நமக்கு ரொம்பவே வந்து என்னன்னா அந்த மந்த புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப வந்து புரிந்து கொள்ளும் திறமையும் வந்து கலிகாலத்துல அவ்வளவு சிறந்ததா இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படின்ற பட்சத்துல பகவானும் இங்க நம்ம கூட அவதாரத்துல இல்ல இல்லைங்களா? இப்ப அர்ஜுனர் கூட பகவான் இருந்தாங்க. அதே மாதிரி
ராமர் அவதாரம் இருக்கும்போது எல்லாரும் ராமரோட இருக்க முடிஞ்சது இல்லைங்களா? ஆனா நமக்கு கலிகாலத்துல பகவானோட அருகாமையில் இருக்க ஒரு பாக்கியம் என்றான கிடையாது. அப்படின்னும் போது நமக்கு வழிகாட்டுதல் வேணுமே அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் பகவான் என்ன பண்ணாங்க, அர்ஜுனருக்கு பகவத்கீதையை கொடுத்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்காக பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அர்ஜுனருக்கு பகவத்கீதையை கொடுத்திருக்காங்க. அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே, நம்ம எல்லாரோட நலனுக்காக அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எதற்காக இதை நம்ம பார்க்கிறோம்னா, பொதுவா நம்ம யார்கிட்டயாவது போய் பகவத்கீதை கிளாஸ் இருக்கு வாங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பகவத்கீதை அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் சொன்னது, அதுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற ஒரு குறிப்பு எல்லார்கிட்ட இருந்து வரும் இல்லைங்களா? ரொம்ப ஈஸியா சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா அது அப்படி கிடையாது. நமக்கான உபதேசங்கள் அப்படின்றதாங்க தாத்பரியம். அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருட்சேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டாரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவான் கிட்ட சரணம் அடைகிறாங்க. குருட்சேத்திரத்துல இந்த போர் நடந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதை மகாத்மியம். கீதை மகாத்மியம் அப்படின்றது யாரு குறிப்பிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிசங்கரர் கொடுத்த 7 ஸ்லோகங்கள். சரிங்களா? பகவத்கீதை பத்தி ஆதிசங்கரர் குறிப்பிட்ட ஸ்லோகங்கள். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். என்ன சொல்லியிருக்காங்க ஆதிசங்கரர்? பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன். தெரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, அதை நம்ம பின்பற்றணும். பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். வாழ்வின் எல்லாவித துயரங்களில் இருந்தும், எவ்வளவு துயரங்கள் எவ்வளவு ஏக்கங்கள் இருந்தாலும் அதுல இருந்து நம்மளால என்ன பண்ண முடியும், விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு, நமக்கு இந்த வாழ்க்கையில எப்பயுமே பயம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம நினைச்சது நடக்குமோ நடக்காதோ, இதற்கப்புறம் என்ன நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு பயம் ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம கிட்ட இருக்கும் இல்லைங்களா? அந்த பயத்திலிருந்து நம்மளால விடுபட முடியும். அவன் வாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். அந்த மாதிரி பகவத்கீதை படி பகவத்கீதை பின்பற்றி வாழறவங்க மறுவாழ்வில் என்ன பண்றாங்க, அவங்க ஆன்மீக வாழ்க்கையை அடையிறாங்கன்றத பார்க்கிறோம். ஏன்னா பகவான், ஆத்மா, பக்தி இது மூணுமே எட்டர்னல், அழிவே கிடையாது ஒரு விஷயங்கள். சரிங்களா? பகவானும் நித்தியமானவங்க, ஆத்மாவும் நித்தியமானது, பக்தியும் நித்தியமானது. அப்படின்னும் போது நம்ம இப்ப பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா அடுத்த வாழ்க்கையும் என்னவா இருக்கும், ஆன்மீக சம்பந்தப்பட்ட வாழ்க்கையாதான் அமையும். போன ஜென்மத்துல நம்ம நிறைய சுக்ருதி பண்ணதுனாலதான், இதுக்கு முன்னாடி நிறைய ஜென்மங்கள் நம்ம சுக்ருதி பண்ணனால்தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், பகவத்கீதைய கேட்க முடியுது இல்லைங்களா? நிறைய பேரால கேட்க முடியல. ஆனா நம்ம இப்போ ஒரு 25 பேர் இங்க இருக்கோம் அப்படின்னா நம்மளால எதனால அதை கேட்க முடியுது, நமக்கே அதுல விருப்பம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி நித்தியமானது. அந்த பக்தியை நம்ம நிறைய சுக்ருதி செஞ்சு வந்ததுனாலதான் இதையும் நம்மளுக்கு கேட்கணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோட நம்ம எல்லாரும் இங்க கூடியிருக்கோம். சரிங்களா? அப்ப மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். பகவத்கீதை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாபங்கள் செயல்படாமல் போகும் அப்படின்றது பார்க்கிறோம். சரிங்களா? பகவானை அடையணும்னா நம்ம பாபங்களும் நம்மளை விட்டு தொலையணும் இல்லைங்களா? அப்போ நம்ம பகவத்கீதை நிறைய, ஏன்னா பகவான் சொன்ன ஸ்லோகங்கள், மற்ற ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் பகவானை பத்தி யாராவது ஒருத்தவங்க குறிப்பிட்டு இருப்பாங்க. ஆனா பகவத்கீதையில கொடுத்த ஸ்லோகங்கள் பகவானே கொடுத்த உத்தம ஸ்லோகங்கள். அப்போ நம்ம பகவானோட ஸ்லோகங்களை கேட்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளோட பாபங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பல ஜென்மங்களா செஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பாபங்கள் எல்லாம் நம்ம கிட்ட செயல்படாமல் போகும் அப்படின்றதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் யாரு சொன்னது, ஆதிசங்கரர் கீதா மகாத்மியத்துல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். லலிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்கலாங்களா? வாசிக்கிறேன். सर्वोपनिषदो गावो दोक्ता गोपाल नंदन पार्थो वत्स सुधीर भोक्ता दुग्धम गीतामृतम महत्. हरे कृष्ण. कृष्ण माताजी. எல்லா உபனிஷத்தும் ஹரே Sorry to கிருஷ்ணா. interrupt, Mataji. Yes. Devotees, just gentle reminder, chatல நான் Google form போட்டிருக்கேன் devotees. So அந்த Google form press பண்ணிட்டு நீங்க கொஞ்சம் attendance மட்டும் இன்னைக்கு மார்க் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. மார்க் பண்ண தெரியாதவங்க chatல உங்க நம்பர் நேம் போடுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. Thank you Mataji. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். துர்கா மாதாஜி சொன்ன மாதிரி அட்டெண்டன்ஸ் லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டிருக்காங்களோ அவசியம் அதை நீங்க ஃபில் பண்ணி கொடுங்க.
மாதாஜி சொன்ன மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க முடியலன்னா சேட்ல உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்க அவசியம் கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் இதுவும் வந்து ஆதிசங்கரர் கொடுத்த ஸ்லோகம். இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லா உபனிஷத்களின் சாரமான கீதா உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? உபனிஷத்கள் நம்ம கிட்ட வேதங்கள் உண்டு. பகவான் வந்து பிரம்மாவை படைச்சாங்க. பிரம்மா கிட்ட வேதங்களை கொடுத்து வேதங்களோட அடிப்படையில இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ண சொன்னாங்க இல்லைங்களா? அப்படி சிருஷ்டி பண்ணும்போது அப்ப அந்த வேதம் தான் ஆதாரம். அதை வச்சுதான் என்ன பண்ணாங்க, பிரம்மா வந்து இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணாங்க. அப்படின்னும் போது அந்த வேதங்கள் அது வந்து நம்ம அவசியம் நம்ம நம்பணும். அது நம்மளோட ஆதாரம், அடிப்படை அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் வேதங்களை எல்லாராலையும் படிக்க முடியாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க சான்ஸ்கிரிட்ல இருக்கு இல்லைங்களா? அது ஒரு பெரிய சிலபஸ், அது வாஸ்ட். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய சிரமம் உண்டு. அதனாலதான் நம்ம வியாசர் என்ன பண்ணாங்க, அதுல இருந்து வந்து 108 உபனிஷத்கள், 18 புராணங்கள், 2 இதிகாசங்கள் அப்படின்னு வந்து பிரிச்சு கொடுத்தாங்க. சரிங்களா? இதிகாசங்கள் அப்படின்னும் போது நாடக முறையில வரும். மகாபாரதம், ராமாயணம் இது 2 இதிகாசங்கள் இல்லைங்களா? நம்மளால வேதத்தை படிச்சு புரிஞ்சுக்க முடியலனாலும் பகவத்கீதை இது மகாபாரதம், ராமாயணம் இதை 2த்தையும் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? என்ன மாதிரி வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்கான அர்த்தங்கள் எல்லாம் அதுல நமக்கு இருக்கும். எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான அர்த்தங்கள் எல்லாம் அதுல இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ உபனிஷத்கள் 108 அதுல ஒண்ணுதான் பகவத்கீதை. கீதோபனிஷத் அப்படின்னு நம்ம வந்து இதை வந்து நம்ம குறிப்பிடுறோம். இது வந்து பகவத்கீதை பசுவை போன்றது. சரிங்களா? இடையர்குல சிறுவனான புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவன். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் அப்படின்றது இங்க தெளிவா ஆதிசங்கரர் குறிப்பிட்டிருக்காங்க. பகவத்கீதைன்றது பசு போன்றது. பசு கிட்ட இருந்து பால் கறக்கிறது யாரு? கிருஷ்ணர். அதாவது உபதேசங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ பசு நல்லபடியா பால் கறக்கணும்னா கன்று வேணும் இல்லைங்களா? அப்பதான் அது நல்ல என்ன பண்ணும், சந்தோஷமா அது பால் சுரக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி பகவானுக்கு பக்தர்களை ரொம்ப பிடிக்கும். அப்படின்னும் போது அர்ஜுனர் அவங்களுக்கு ரொம்ப சிறந்த பக்தர் இல்லைங்களா? அர்ஜுனனை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன ஆகுது, நிறைய உபதேசங்களை நமக்கு கொடுக்குறாங்க. கன்று போன்ற ஒரு அர்ஜுனர். ஆனா அர்ஜுனருக்காக கொடுக்குறாங்களன்னா கிடையாது. அது யாருக்கு போய் சேருது? சான்றோரும் தூய பக்தர்கள் சரிங்களா? அவங்கள அது சென்றடையுது. அவங்கதான் இந்த அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். அதாவது இந்த கலிகாலத்துல நம்மள வழி தெரியாம இருக்கோம் இல்லைங்களா? நன்மை தீமை தெரியாம நமக்காக கொடுக்கப்பட்டது. நம்ம இதை நல்லபடியா எடுத்துக்கிட்ட வாழ்க்கையில பின்பற்றணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் கவலை, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறது. அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கவலை. அர்ஜுனருக்கு ஒரு கவலை இருக்கு. என்ன கவலை அப்படின்னு பார்த்தோம்னா போர் பண்ணணுமா கூடாதா அப்படின்ற ஒரு கவலை இருக்கு. சரிங்களா? பகவத்கீதை ஸ்டார்டிங்லயே வந்து கவலையோட ஆரம்பிக்குது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்மளுக்கும் வாழ்க்கையில கவலைகள் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி அர்ஜுனர் வந்து பகவத்கீதை கேட்டு முடிக்கும் போது அவங்க கிட்ட அந்த கவலை இருக்காது. அதாவது பிரச்சனை இல்லாமல் இல்ல, போர் பண்ணணும் அவங்க. ஆனாலும் அந்த போரை எப்படி பண்ணணும், அதை எப்படி கையாளணும்ன்ற அந்த யுத்தி வந்து அவங்களுக்கு கிருஷ்ணரோட உபதேசத்திலும் தெரியுது இல்லைங்க? அதே மாதிரிதான் நமக்கும் பகவத்கீதை முழுமையா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளால நம்மளோட பிரச்சனைகளை நல்லபடியா கையாள முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நித்தியமான சந்தோஷம், அமைதி, இதுதான் நம்ம எல்லாரும் விரும்புறது. அது நமக்கு அவசியம் பகவானோட அனுகிரகத்துல கிடைக்கும். ஒரே காட்சிக்கு பல வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு போர்க்களத்தில் நடக்கிற ஒரு விஷயம். மகாபாரத போர். அதுல பாத்தீங்கன்னா கௌரவர்கள், பாண்டவர்கள் அப்படின்னு 2 தரப்பு இருப்பாங்க. மகாபாரதம் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? திருதராஷ்டிரர் இருப்பாங்க, பாண்டு இருப்பாங்க. திருதராஷ்டிரர் வந்து அவங்களோட மகன்கள் தான் வந்து எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும். துரியோதனன் அப்புறம் 100 பிள்ளைகள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. பாண்டு இல்லாத பட்சத்துல அவங்கதான் பாண்டவர்களை நல்லபடியா பாத்துக்கணும். ஆனா வந்து அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தன்னோட பிள்ளைகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி பாண்டவர்கள் அவங்க எல்லா இடத்துலயும் அவங்க அவமரியாதை பண்ணி பண்ணி கடைசியில என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்களும் சத்துவகுணத்துல உள்ளவங்க, பக்தர்களும் கூட. அதனால அவங்க மிகவும் பொறுமையா இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அவங்களால பொறுமையா இல்லாத பட்சத்துல கிருஷ்ணரே அவங்களுக்காக தூது போவாங்க. அப்படியும் அவங்க சமரசம் வராததுனால இந்த போர் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ போர் நடக்கிற இடம் அங்க பாத்தீங்கன்னா 3 பேரை நம்ம பார்க்கிறோம். யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் பார்க்கிறோம், துரியோதனனை பார்க்கிறோம், அதுக்கப்புறம் அர்ஜுனனை பார்க்கிறோம் நம்ம. சரிங்களா? இப்போ திருதராஷ்டிரர் அவங்களோட மனநிலை என்னன்னா அவங்க ஒரு அரசர். அவங்க என்ன பண்ணணும், தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும், எல்லாருக்கும் நன்மைகளை செய்யணும் இல்லைங்களா? ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அரசரா இருக்கும்போது
பொதுவான கண்ணோட்டத்துல இருக்கணும் இல்லைங்களா? தன்னை பத்தி மட்டும் யோசிக்காம எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய விஷயத்தை தான் ஒரு அரசர் செய்யணும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தன்னோட பிள்ளைகளுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்றத மட்டுமே அவங்க யோசிச்சுட்டாங்க இல்லைங்களா? அதனால அவங்க தமோ குணத்துல இருக்காங்கன்றத பார்க்கிறோம். அது துரியோதனன் அவங்க என்னன்னா தனக்கு பிடிச்சது நடக்கணும், அதை எப்படியாவது நடத்திக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க இல்லைங்களா, சுயநலத்தோட. அப்ப அவங்க ரஜோகுணத்துல இருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அர்ஜுனன் அவங்க என்ன பண்றாங்க, ராஜ்யம் அவங்களுக்கு தான் கிடைக்கணும், ஆனாலும் போர் பண்ணா எல்லாருக்கும் கஷ்டம் ஏற்படுமே, அழிவு ஏற்படுமே, அதுவும் இல்லாம தான் மேல அன்பே வச்சிருந்த பீஷ்மர், துரோணர் இவங்கெல்லாம் இந்த போர்ல இறந்து போயிடுவாங்களே அப்படின்ற ஒரு பதட்டம் ஏற்படுது, எல்லாருக்கும் நன்மை ஏற்படாது அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க என்ன பண்ணாங்க, வருத்தப்படுறாங்க இல்லைங்களா? இது சத்துவகுணம் அப்படின்னு பாக்குறோம். சுச்சுவேஷன் ஒண்ணுதான், போர் அப்படின்றதுதான் பிரதானமா இருக்கு இங்க. ஆனா அதையே திருதராஷ்டிரர் என்ன கண்ணோட்டத்துல இருக்காங்க, எப்படியாவது தான் பிள்ளைக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அரசரா இருக்கும்போது பெரிய பொறுப்புகள் அவங்க கிட்ட உண்டு. ஆனா தான் பிள்ளை அப்படின்னு யோசிச்சாங்க இல்லைங்களா, அதர்ம வழியில அவங்க போனாங்க இல்லைங்களா, அப்ப அது தமோகுணம். அதே துரியோதனன் என்ன பண்றாங்க, தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அதை தான் எப்படியாவது அடையணும் அப்படின்ற கண்ணோட்டத்தோட இந்த போர்ல ஈடுபடுறாங்க இல்லைங்களா, இது ரஜோகுணம். அர்ஜுனன் என்ன பண்றாங்க, எனக்கு இந்த போரே வேண்டாம், எனக்கு எந்த ராஜ்யமும் வேண்டாம், யாருக்கும் கஷ்டம் வராமல் இருந்தா போதும், நான் இந்த உலகத்துல வேற ஏதாவது காட்டுல போய் தவம் பண்ணியாவது என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது சத்துவகுணம். எல்லாருக்கும் நன்மையை நினைக்கக்கூடிய சத்துவகுணம் அப்படின்றத பார்க்கிறோம். இதே மாதிரிதான் நம்மளோட மனநிலையும் இருக்கும். எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் நம்ம கிட்டயும் இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த 3 குணங்களும் இருக்கும். இதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதான் பகவத்கீதை நமக்கு சொல்லி கொடுக்கறது. நம்ம எப்பயுமே எந்த குணத்துல இருக்கணும், சத்துவ குணத்துல இருக்கணும் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ரஜோகுணம், தமோகுணத்துல இருந்தோம் அப்படின்னா நம்ம செயல்கள் எப்படி இருக்கும், பாப செயல்களா இருக்கும். அது சத்துவ குணத்துல இருந்தோம்னா நம்மளோட செயல்கள் நன்மை தரக்கூடிய செயல்களா இருக்கும். நன்மை தரக்கூடிய செயல்களா இருந்ததுன்னா நமக்கு நன்மைகளே ஏற்படும் இல்லைங்களா? பாப செயல் செஞ்சோம்னா நமக்கு கஷ்டங்களே ஏற்படும். அப்போ ஒரு சுச்சுவேஷன்லயும் இந்த சுச்சுவேஷன் ஒண்ணுதான், இவங்க 3 பேருக்குமே ஒண்ணுதான், போர்க்களம். ஆனா இவங்க 3 பேரும் எப்படி அதை எதிர்கொள்றாங்க அப்படின்றதான் அங்க தாத்பரியம். இதே மாதிரிதான் நமக்கும், சரிங்களா? எந்த ஒரு வாழ்க்கையில எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த 3 குணமும் எல்லார்கிட்டயும் உண்டு, நம்ம எல்லார்கிட்டயுமே உண்டு. அதுல நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய விஷயத்துல நம்ம இருக்கணும், சத்துவ குணத்துல இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பகவத்கீதை ஏன் பகவான் போர்க்களத்துல உபதேசம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா இப்ப கலிகாலம் இருக்கு இல்லைங்களா, இப்ப மனம் எப்படி இருக்குன்னா ரொம்பவே சஞ்சலத்தோடயே இருக்குங்களாம். எப்பயுமே அமைதியற்று ஒரு பிரச்சனையில எப்பயாவது யோசிச்சுக்கிட்டு சஞ்சலத்தோடயே இருக்குங்களாம் கலிகாலத்துல மனிதனோட மனம். எவ்வளவு சந்தோஷங்கள் வந்தாலும் அந்த சந்தோஷங்கள்லாம் அனுபவிக்கிற அந்த சக்தி அந்த மனதுக்கு இருக்காது. தனக்கு கிடைக்கிற ஒரு சின்ன ஒரு வருத்தத்தையே அது மனசுல போட்டு எப்பயும் குழப்பிக்கிட்டே இருக்குங்களாம். அப்ப அது போர்க்களம் மாதிரி எப்பயுமே அமைதியற்று இருக்குங்களாம். அப்போ அந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், அர்ஜுனன் மாதிரி பகவான் கிட்ட நம்மள சரணடையணும். அதை நம்ம சரணடையணும். அப்ப பகவானோட உபதேசங்கள் அதுதான் நமக்கு அங்க வழிகாட்டி. அர்ஜுனருக்கு எப்படி வழிகாட்டுச்சு பகவத்கீதை, அதே மாதிரி நமக்கும் பகவத்கீதை வழிகாட்டும். அப்போ நம்ம பகவத்கீதையில உள்ள உபதேசங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும். இந்த மன கஷ்டங்களிலிருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம தாத்பரியமா எடுத்துக்கிறோம். இந்த ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம பகவத்கீதை 18 நாட்களும் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணுவோம், சரிங்களா? அர்ஜுனனோட இடத்துல இருந்து நம்ம பகவத்கீதையை எடுத்துப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 1.1 லலிதா மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அர்ஜுன விஷாத யோகः அத பிரதமோऽध्यायः. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामका पाण्डवाश्चैव किमकुर्वत संजय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை ஸ்தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு குறிப்பிடுறாங்க, சரிங்களா? திருதராஷ்டிரர் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குருட்சேத்திரம். குருட்சேத்திரம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போர் பண்ற இடம் இல்லைங்களா? அது ரொம்ப புனிதமான இடம். குரு வம்சம் நம்ம பார்க்கிறோங்களா, அந்த குரு அப்படின்ற மன்னன் ஆட்சி பண்ணாங்க. அப்ப அவங்கதான் என்ன பண்ணாங்க, இந்த குருட்சேத்திரத்தை அவங்க பார்த்தாங்க, சரிங்களா? அதாவது அவங்கதான் அந்த இடத்துக்கு நிறைய விஷயங்கள் அவங்க செஞ்சாங்க. அதை பார்த்தோன்னே தேவர்கள்ல
அரசன் இந்திரன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு வரங்கள் கொடுத்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அந்த வரத்துல ஒண்ணுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல விஷயங்கள், அதாவது பகவான் சம்பந்தப்பட்ட நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னா, தர்மம் சார்ந்த விஷயங்களும் செய்யணும் அப்படின்னா, அது வந்து இந்த குருஷேத்திரத்துல பண்ணும்போது அது நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த போர் கூட நடக்குது இல்லைங்களா? போர் நடக்குதுன்னு போது இங்க அதர்மம் தர்மம் ரெண்டுமே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா தர்மம் செழிச்சு இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல குருட்சேத்திரத்துல போர் பண்ணாலே தர்மம் தான் செழிச்சு இருக்கும். அந்த இடமே தர்ம பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப அந்த இடத்துல போர் பண்றதுனால இந்த வார்த்தையை அவங்க குறிப்பிடுறாங்க. ஏன்னா இதெல்லாம் திருதராஷ்டிரருக்கு முன்னமே தெரியும் இல்லைங்களா? அந்த இடத்துல தர்மமே தழைச்சு இருக்கும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அவங்க கேக்குறாங்க இதை குறிப்பிட்டு, குருட்சேத்திரத்துல போர் புரிய விருப்பம் கொண்டு இருக்கும் ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவின் புதல்வரும். சரிங்களா? அங்கே வந்து அந்த பிரிவினை தெரியுது. தன்னோட மகனையும் தன்னோட தம்பியோட பிள்ளைகளும் அவங்க பிரிச்சு பார்க்கறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திருதராஷ்டிரோட மனநிலை நமக்கு தெரியுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதர்ம வழியில அவங்க யோசிக்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெரிய வருது. சரிங்களா? தர்மக்ஷேத்ரே மாமக பாண்டவ சஞ்சய அப்படின்றது. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குடும்பம் பால், அதாவது இப்ப பால் இருக்கு இல்லைங்களா? அதுல வந்து கொஞ்சம் புளிப்பு பதார்த்தம் சேர்த்தோம் அப்படின்னா அதுல திரிஞ்சிடும், பால் திரிஞ்சிடும் இல்லைங்களா? அந்த இதுல இருந்து ஒரு ஸ்வீட் செஞ்சு நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இந்த குடும்பம் பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒரே குடும்பம் தான். ஆனா இந்த சுயநலம் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அந்த குடும்பத்துல பிரிவினை ஏற்படுது. அதுல கிடைக்கிற ராஜ்யத்தை தன்னோட மகன்கள் ஆட்சி பண்ணணும் அப்படின்றத அவங்க எடுத்து அந்த மனநிலையில அவங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 1.3. 3 படிக்க. ம். பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமூ வியூடாம் த்ருவத புத்ரேண தவ சிஷ்யேன தீமதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப வந்து முன்னாடி பார்த்தது திருதராஷ்டிரோட மனநிலை. இதுல பாத்தீங்கன்னா துரியோதனன் அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரஜோகுணத்திலோட இருக்காங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட குரு துரோணாச்சாரியர் அவங்க கிட்ட போயிட்டு துருபதன் அவங்கதான் வந்து பாண்டவர்களோட ஹெட்டா இருக்காங்க இல்லைங்களா? அவங்களால சீடா, அதாவது நல்ல திறமையா அமைக்கப்பட்ட படையை பார்த்து சொல்றாங்க இந்த மாதிரி துருபதனின் மகனால், அதாவது திஷ்டத்யுமன் சொல்லாம துருபதனின் மகனால் அப்படின்னு சொல்றாங்க. எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க துரோணாச்சாரியரும் துருபதனும் ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் நண்பர்கள். ஆனா ஒரு சில காலத்துல அவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க சில சந்தர்ப்பங்கள்னால. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பகை மூழுது இல்லைங்களா? அதற்கப்புறம் துரோணாச்சாரியர் வந்து துருபதனை பாண்டவர்கள் மூலியமா ஜெயிச்சிடுறாங்க. இதனால துருபதனுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. உடனே ஒரு யாகம் வளர்க்குறாங்க. அந்த யாகம் எதுக்காக வளர்க்குறாங்கன்னா ஒரு பிள்ளை வரம் வேண்டி வளர்க்குறாங்க. அதுல இருந்து திருஷ்டத்யுமன் வராங்க. அவங்க எதுக்காக அவங்க அந்த பிள்ளையை வரமா எடுக்கிறாங்கனாலே இந்த துரோணாச்சாரியரை அழிக்கணுன்றதுக்காகவே. அப்படி இருந்தும் அந்த திருஷ்டத்யுமனை யாருக்கிட்டையும் அவங்க போர் பயிற்சி எடுக்கிறதுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியர்கிட்ட அனுப்புறாங்க. அது துவாபர யுகம் இல்லைங்களா? துரோணாச்சாரியரும் என்ன பண்றாங்க, நல்லபடியா எந்த ஒரு குறையும் இல்லாம தன்னை அழிக்க போறவங்க அப்படின்னு தெரிஞ்சும் திருஷ்டத்யுமனுக்கு திறன்பட அந்த கலைகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்ப இத வந்து துரியோதனன் வந்து சுட்டி காமிக்கிறாங்க. நீங்க சொல்லி கொடுத்ததுனால இன்னைக்கு என்ன ஆச்சு, அவங்க எல்லாம் நல்லபடியா வந்து போர் படையை வந்து செஞ்சிருக்காங்க. அதனால இப்ப நமக்கு ஆபத்து வந்துரும். இருந்தாலும் ஏன்னா துரோணாச்சாரியருக்கு யாரையும் பிடிக்கும், பாண்டவர்களையும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால நீங்க அவங்க பக்கம் எப்பயும் போயிடாம எங்களுக்கே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. இன்டைரக்டா துருபதா, ஏன்னா துருபதான்னு சொன்னாதான் அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும் இல்லைங்களா? அதனால துருபதனின் மகனால் அப்படின்றதெல்லாம் சொல்லி தன்னோட விஷயத்த அவங்க சாதிச்சுக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, துரோணாச்சாரியர்கிட்ட இந்த மாதிரிலாம் அவங்க பேசுறாங்க. ரஜோகுணம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 1.19. 1.9 தகோஷோதார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி விதாரயத் நபஷ்ச பிருத்திவீம் சைவ துமுலோ வியனுநாதயன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப என்ன ஆச்சு, போர் ஆரம்பிக்க போகுது. சங்கநாதங்கள் எல்லாம் ஒலிக்குது.
ஒரே நேரத்துல எல்லாரும் சங்கநாதங்களை முழங்குறாங்க. அப்ப என்ன ஆகும்? நல்ல வானம் அளவுக்கு உயர்ந்திருக்கும் இல்லைங்களா? அதை கேட்ட உடனே யாரோட மனம் வந்து பயத்துல சிதறி போச்சாம்? திருதராஷ்டிரோட பிள்ளைகளோட மனம் சிதறி போச்சு. எதனால? அவங்களாம் அதர்மம் செய்றாங்க இல்லைங்களா? எப்பயுமே தவறு செய்யும்போது அந்த பயம்ன்றது இருக்கும் இல்லைங்களா? எப்பயுமே நன்மை செய்றவங்க பயப்பட மாட்டாங்க. தவறு செய்யும்போது தான் பயம் ஏற்படும். அப்ப திருதராஷ்டிரோட பிள்ளைகளோட மனம்லாம் என்னாச்சாம்? பயத்துல சிதறி போச்சு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ போர் இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல. ஆனாலும் பாண்டவர்களுக்கு தான் வெற்றி அப்படின்றத வந்து நம்ம ஒரு சில குறிப்புகளாலே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்ரே. இந்த போர் நடக்கிறது தர்ம பூமியில. அந்த இடத்துல எப்பயுமே தர்மமே வெற்றி பெறும். அப்போ தர்மக்ஷேத்திரத்துல நடக்கறனால பாண்டவர்கள் தான் தர்ம வழியில இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு தான் வெற்றி. அப்புறம் தெய்வீக தேர். அர்ஜுனர் வந்து எல்லாருக்கும் நன்மைகளை செஞ்சு செஞ்சு எல்லாரோட அன்பையும் அவங்க சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லார்கிட்ட இருந்து நிறைய அவங்களுக்கு கிஃப்ட்டும் கிடைச்சிருக்கும். சரிங்களா? அவ்வளவு உத்தமமானவங்க அவங்க. அப்படிப்பட்ட அர்ஜுனரால அர்ஜுனனுக்கு அக்னி பகவான் கொடுத்த தேர் தான் இந்த தேர். சரிங்களா? அவங்க இது போர்க்களத்துல உபயோகப்படுத்தின தேர். அது வந்து எல்லா திசைகளிலும் நினைச்ச நேரத்துல போகக்கூடிய தேர் அப்படின்றத அங்க நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சங்கநாதம். பகவானோட சங்கு. பகவானே சர்வ மங்களம் நிறைஞ்சவங்க. அவங்களோட சங்கநாதமும் என்னது? ரொம்ப சிறப்புடையது இல்லைங்களா? பாஞ்சஜன்யம். அப்ப பகவான் இருக்காங்க, சங்கநாதம் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி தர்மம் இவங்க பக்கத்துல இருக்கு. அப்போ பாண்டவர்கள் தான் வெற்றி பெற போறாங்கன்றது நம்மளுக்கு தெரிய வருது. அப்புறம் காண்டீவம், பாசுபதாஸ்திரம். இது யாரு கொடுத்தது? சிவபெருமான் அர்ஜுனருக்கு கொடுத்தது. அந்த 12 ஆண்டுகள் அவங்க காட்டுல தவம் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு சிவபெருமான வழிபட்டு சிவபெருமான் பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனருக்கு கொடுத்தாங்க. அப்ப சிவபெருமான் கொடுத்த அஸ்திரம் கண்டிப்பா வெற்றியை தேடி தரும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி. மகாலட்சுமி எங்க இருக்காங்களோ அங்க சர்வ மங்களங்களும் நிறைஞ்சிருக்கும். அப்படின்ற பட்சத்துல பகவான் எங்க இருக்காங்களோ அங்கதான் மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க. அப்புறம் ரிஷிகேஷா. பகவான் எங்க இருக்காங்களோ அங்கதான் எப்பயுமே வெற்றியும் நிலைச்சிருக்கும். இது தாண்டி இன்னும் 2 விஷயங்கள்லாம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடியில வந்து ஹனுமான் இருப்பாங்க. சரிங்களா? ஹனுமான் இருக்காங்க இல்லைங்களா? அதான் கபித் வச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஹனுமான் என்ன பண்ணாங்க? சீத்தைய வந்து ராவணன் கடத்திட்டு போனப்ப ராமருக்காக உதவி பண்ணாங்க, தர்மத்துக்காக நின்னாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் ஹனுமனுக்கு பலம் அதிகம். ஹனுமான் இருக்கிற இடம் கண்டிப்பா வெற்றி நிச்சயம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஹனுமானோட கொடியும் இருக்கு. பீமன் வந்து தவம் பண்ணி ஹனுமான சந்தோஷப்படுத்தினாங்க. அதனால அவங்க ஹனுமான் வந்து பாண்டவர்கள் பக்கம் இருக்காங்க. அப்ப அதுவும் வந்து வெற்றிக்கான அறிகுறி. இப்ப அர்ஜுனனும் என்ன பண்றாங்க? பகவானுக்காக போர் பண்றாங்க, தர்மத்திற்காக போர் பண்றாங்க. அப்போ கண்டிப்பா இவங்களுக்கு தான் வெற்றி. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துவக்த ஜீவிதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதாவது துரியோதனன் வந்து எனக்காக உயிரையும் கொடுக்க இங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? எப்பயுமே அந்த பயத்துல அவங்க சொன்ன வார்த்தை அது அப்படியே என்ன ஆயிடுது? உண்மையாவும் ஆயிடுது. அவங்களுக்காக அவங்க எல்லாரும் அவங்க உயிரையே கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால எப்பயுமே நம்ம என்ன பண்ண நன்மைகளே பேசணும். அதே மாதிரி துவக்த ஜீவிதா அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துரியோதனோட பயமே உங்களுக்கு வெற்றிக்கான அறிகுறி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் மோக்ஷதா ஏகாதசி அன்னைக்குதான் வந்து பகவத்கீதை உபதேசம் பண்ணாங்க பகவான். அதுக்கப்புறம் அன்னைக்குதான் போரும் ஆரம்பிச்சது. ஏகாதசி பகவானுக்குரிய நாள். அப்போ அதுல ஆரம்பிச்ச நாள் விஷயங்களும் கண்டிப்பா வெற்றியே கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பாண்டவர்கள் போர் பண்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இல்ல கபித் வச்சா அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹனுமான் அந்த கொடியில இருக்காங்க. அவங்களாலையும் வெற்றி உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் 5 காரணங்கள் சொல்றாங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றதுக்கு அர்ஜுனர் வந்து 5 காரணங்கள் சொல்றாங்க. 1 வந்து இரக்கம், இன்பமின்மை, பாபச் செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம் அப்படின்றத பார்க்கிறோம். இரக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அர்ஜுனன் சத்துவகுணம் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? பீஷ்மர், துரோணர், அதுக்கப்புறம் துரியோதனன் அவங்க எல்லாம் அங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நண்பர்கள், அதாவது பிள்ளைகள், பேர பிள்ளைகள், இன்னும் அம்மா வழி சொந்தம் எல்லாருமே யார் பக்கம் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே துரியோதனன் பக்கம் தான் இருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்த உடனே தனக்கு பிடிச்ச தாமல் அனுபவிச்சிருந்த தன்னோட தாத்தா, அதுக்கப்புறம் வந்து துரோணாச்சாரியர் இவங்கெல்லாம் பார்த்தோன்னே அர்ஜுனனுக்கு இரக்கம் மேலோங்கி நிக்குது. இதுவும் தாண்டி
இந்த போர்னால என்ன ஆகும், நிறைய அழிவு ஏற்படும் இல்லைங்களா? அதனால இப்படிப்பட்ட போர் வேணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இரக்கம் ஏற்படுது. அதனால எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அப்புறம் இன்பமின்மை, போர் பண்றதுனால சண்டை போடுறதுனால ஏதாவது சந்தோஷம் கிடைக்குமா? அதுக்கு பேசாம சண்டை போடாமலே நம்ம இதை பேசாம அவங்கதான் அதர்மம் பண்றாங்க, நம்மளும் பண்ணணுமா? அதனால எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இன்பம் கிடைக்காது அப்படின்றத சொல்றாங்க. பாப செயல் அப்படின்னு சொல்றாங்க. போர் பண்றது நிறைய பேர் அழிஞ்சிருவாங்க இல்லைங்களா? அதனால பாபம் வந்து சேருமே, அதனால எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்லுவாங்க. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், அதாவது எல்லா ஒரு குடும்பத்துல இருந்தும் ஒரு மகனோ இல்ல தந்தையோ தமையனோ யாராவது போயிருப்பாங்க இல்லைங்களா போர் பண்ண. அப்ப அவங்க எல்லாம் அதுல இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்களோட அந்த குடும்ப பாரம்பரியமே அடுத்த தலைமுறைக்கு போய் சேராமல் போயிடும் இல்லைங்களா? பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது. அப்ப இவ்வளவு கஷ்டங்களும் வந்து சேருமே. ஏன்னா நிறைய பேர் அதுல போர்ல ஈடுபடுறாங்க இல்லைங்களா? மகாபாரத போர் ஏதோ கொஞ்சம் பேர் மட்டும் இல்ல, முழுமையா எல்லாருமே ஈடுபடுறாங்க. அப்ப எல்லாரும் இதுல அழிஞ்சு போயிட்டாங்கன்னா குடும்பமே பாரம்பரியமே கெட்டு போகுமே அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அப்புறம் இருமனம், போர் பண்ணணுமா கூடாதான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருமனத்துல இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த 5 கொஸ்டினுக்கும் நாளைக்கு 2வது அத்தியாயத்துல பகவான் வந்து ஆன்சர்ஸ் கொடுத்திருப்பாங்க. இரக்கம், இன்பமின்மை, பாபச் செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம், இதெல்லாம் வந்து கொஸ்டின் இப்போ அர்ஜுனர் கொடுத்தது. இது எல்லாத்துக்கும் பதில்கள் வந்து நாளைக்கு அத்தியாயத்துல பகவான் குறிப்பிட்டிருப்பாங்கன்னு நம்ம பார்க்கலாம். மாதாஜி 1.28. अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. हरे कृष्ण. கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? யாரெல்லாம் இருக்காங்களாம்? போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்கள் உறவினர்கள் இவங்க எல்லாரையும் பார்த்து எனக்கு பயம் ஏற்படுது அப்படின்றத சொல்றாங்க அர்ஜுனா. அதுதான் இரக்கம். யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அர்ஜுனர் இருக்காங்க. மாதாஜி 1.31. न च श्रेयोऽनुपश्यामि हत्वा स्वजनमाहवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. சந்தோஷமே இருக்காதே. ஏன்னா நம்ம இவ்வளவு பாடுபட்டு நம்மளாம் இப்ப வந்து நிறைய பிரயத்தனப்படுறோம் இல்லைங்களா? நிறைய சம்பாதிக்கணும், நிறைய விஷயங்களை நம்ம அச்சீவ் பண்ணணும் லைஃப்லன்னு. எல்லாம் எதுக்காக? எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தான் இல்லைங்களா? எல்லா குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும், எந்த குறையும் இல்லாம இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நிறைய சேலஞ்சஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம் இப்பயும் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல இப்ப எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. பீஷ்மர் இல்ல, துரோணாச்சாரியர் இல்ல, அதுக்கப்புறம் கூட இருந்த நல்ல உறவினர்கள் அவங்க எல்லாருமே இறந்து போயிடுறாங்கன்னா, அப்புறம் இந்த போர்ல நான் வெற்றி பெற்று யாரு கூட எல்லாம் இருந்து சந்தோஷமா இருக்கணுமோ அவங்க எல்லாமே இல்லாத பட்சத்துல நான் இந்த போர்ல எதுக்காக ஈடுபடணும், எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கும் இதனால அப்படின்றத வந்து இங்க வந்து அர்ஜுனர் தெரிவிக்கிறாங்க. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. அப்ப என்ன சொல்றாங்க? இவங்க எல்லாம் இழந்து நான் ஒரு ராஜ்யத்தையோ வெற்றியோ அடைஞ்சு நான் என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க போறேன், இது எதுவுமே எனக்கு வேண்டாம், நான் வந்து போர் பண்ணாமலே இருக்கேன் அப்படின்றத அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க. மாதாஜி 1.36. पापमेवाश्रयेदस्मान् हत्वैतानाततायिनः तस्मान्नार्हा वयं हन्तुं दार्धराष्ट्रान् स्वबान्धवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः श्याम माधव. हरे कृष्ण. மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. ஓகே. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்றதுங்க அர்ஜுனர் கேக்குறாங்க. பாபச் செயல், அவங்கதான் பாபம் செய்யறாங்க. திருதராஷ்டிரர், துரியோதனன் அவங்களுக்கு எல்லாம் தான் வந்து தர்மம் என்ன அப்படின்றது தெரியாம பாபங்கள் செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளும் கூட சேர்ந்து அவங்களோட பாபத்தை செய்யணுமா? அப்படின்னும் போது நமக்கும் பாபம் தானே வந்து சேரும். அதனால எனக்கு இந்த போர் பண்றதுல விருப்பம் இல்லை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாதாஜி 1.45.
यदि माम प्रतीकार अशस्त्रं शस्त्रपाणयः दार्धराष्ट्रारणे हन्युः तन्मे चेमतरं भवेत्. हरे कृष्णा. ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். நான் ஆயுதம் எடுத்தாதானே அவங்க வந்து என்கிட்ட போர் பண்ணுவாங்க. நான் ஆயுதமே எடுக்க போறது இல்ல. அவங்க வந்து என்னை கொன்னா கூட பரவாயில்ல, எனக்கு இந்த போர்ல விருப்பம் இல்லை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மத்தஜி 1.46. संजय उवाच एवमुक्त्वार्जुन संख्ये रतोपस्थ उपाविशत् विसृज्य सशरं चापं शोकसंविघ्नमानसः. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे अर्जुनविषादयोगो नाम प्रथमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे ஹரே कृष्णा. கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. 1.46 ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சஞ்சயன் கூறினார், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டார். அவரது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இவ்வளவு கஷ்டங்களையும் கவலை, இன்னைக்கு நம்ம பார்க்கிறது என்ன? அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனோட கவலைகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த உபதேசங்களை நம்ம கேட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் நம்ம கவலைகள்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பகவான்கிட்ட அதுக்கான அனுகிரகத்தையும் நம்ம வேண்டிக்கலாம். இப்போ என்ன சொல்லிட்டாங்க இவங்க? சஞ்சயன் சொல்றாங்க. சஞ்சயன் யாரு? சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரோட காரியதர்சி. சரிங்களா? அவங்களுக்கு தேர் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப சிறந்த நண்பனும் கூட. நன்மைகள் எல்லாம் எடுத்து சொல்ற ஒரு நல்ல நண்பன் அவங்க. சரிங்களா? அப்படின்போது அவங்க என்ன அவங்களுக்கு வந்து அந்த ஞான திருஷ்டி யாரு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாசதேவர். வியாசதேவர் வந்து ஆனா திருதராஷ்டிரருக்கு கண்ணு தெரியாது இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்ணல, போர்க்களத்துக்கு அவங்க போக முடியல. அப்ப அவங்களுக்கு போர்க்களத்துல என்ன நடக்குதுன்றது தெரியணும் இல்லைங்களா? அரண்மனையில. அப்ப வியாசர் வந்து என்ன பண்றாங்க, சஞ்சயனுக்கு அந்த ஞான திருஷ்டியை கொடுக்குறாங்க. அதன் மூலியமா அவங்க என்ன பண்றாங்க, போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படின்றத பார்த்து திருதராஷ்டிரருக்கு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் பார்த்து சஞ்சயன் சொல்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அர்ஜுனன் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ரதத்துல அமர்ந்துட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். போர் பண்ண விருப்பம் இல்லாம, பண்ணணுமா கூடாதான்ற விருப்பம் இல்லாம அமர்ந்துட்டாங்கன்றத சொல்றாங்க. இப்போ இந்த உபதேசத்தை யாரெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திருதராஷ்டிரர் கேட்கறாங்க, சஞ்சயன் கேட்கறாங்க, அர்ஜுனர் கேட்கறாங்க, நம்மளும் கேட்கிறோம். சரிங்களா? பகவானோட உபதேசங்களை, பகவானோட உத்தம ஸ்லோகங்கள், பகவானை கொடுத்த ஸ்லோகங்கள், இதுல நம்ம யார் மாதிரி இருக்கணும்? அர்ஜுனன் மாதிரி இருக்கணும். அர்ஜுனரோட இடத்திலிருந்து அர்ஜுனரோட அனுகிரகத்தோட, பகவானோட அனுகிரகத்தோட நம்ம இந்த பகவத்கீதை நம்ம கேட்டு புரிஞ்சுக்கணும். திருதராஷ்டிரம் முழு பகவத்கீதையும் கேட்டு அவங்களால என்ன பண்ண முடியல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாம அவங்க என்ன பண்ணாங்க, திரும்பவும் அவங்களோட மனநிலையில இருந்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாம நம்ம பகவானோட அனுகிரகத்துல அர்ஜுனனோட இடத்துல இருந்து கேட்டு அர்ஜுனனோட மனநிலையோட அவங்களோட அன்போட நம்ம நல்லபடியா பகவத்கீதை புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத பகவான்கிட்ட நம்ம பிரார்த்தனையா வச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருதராஷ்டிர விசாரணை, கிம் அக்குர்வத சஞ்சய, துரியோதனின் பயம், மகதீம் சமும், சங்குகள் முழங்குதல், ஹிருதயானி யதாரயத், அர்ஜுனனின் கவனிப்பு, காண்டீவம் संसदे दत्तात्. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் போராடாத காரணங்கள், அப்ரதீகாரம், அஸ்திரம். ஹரே அசஸ்திரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so much. வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திரக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அவசியம் ஸ்டே பண்ணிருங்க. எப்படி என்ரோல்மெண்ட் பண்றது அப்படின்றத பார்த்துக்கலாம். அப்புறம் எல்லாரும் அட்டெண்டன்ஸையும் அவசியம் மார்க் பண்ணிடுங்க. குரூப்ல இதுல சாட்ல வந்து துர்கா மாதாஜி ஷேர் பண்ணிருக்காங்க லிங்க். ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணலாமா? அவசியம் மாதாஜி.